ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் குட்டிலுவின். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லெல்லாம் எப்படி எடுப்பாவா, அது எங்கே ஸ்டோர் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோர் பண்ண நெல்லெல்லாம் எப்படி வெளியே எடுக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம். சரி, அப்படியே அங்கே உள்ள டிராக்டரில் லெஃப்ட் காட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு அந்த ரைடு. நல்ல வேலை நாங்கள் ஏறும்போது பின்னாடி உள்ள இதில் ஏறலாம்னு சொல்லி நினச்சோம். அவர் தான் சொன்னால் தம்பி அங்கே ரொம்ப ஷேக் ஆகும், இங்கே வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே பயங்கரமாக ஷேக் ஆகுது. ஆனால் உண்மையாகவே டிராக்டரில் போன எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் தான் மக்கா இருந்து. ஃபஸ்ட் டைம் நான் டிராக்டரில் போகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி டிராக்டரில் போயிருக்கீங்களா போகலான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃபைனலாக நம்ம ஸ்பாட் வந்துட்டோம். அப்படியே ட்ராக்லேருந்து அப்படியே இறங்கி அவர் கரெக்டாக அது எங்கே விழுமோ அதில் கொண்டு நிப்பாட்டிடுறோம். இப்படி தான் மக்கா நம்ம எடுத்த நெல்லெல்லாம் இப்படி தான் வந்து ஸ்டோர் ஆகி வரோம் வெளியே. நெல் இப்படி தான் இந்த மிஷின்லேருந்து வெளியே வரேன்னு சொல்லி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா, இல்லை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அண்ட் இதுதான் புல்லெல்லாம் கட் பண்ணி எடுக்க தெரியுமா அந்த கட்டரு. நான் போன வீடியோவில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக அதை காட்டி தர முடியல. வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சாகணும். அதனால தான் இந்த வீடியோவில் கிளியராக காட்டியிருந்தேன். லாஸ்ட்டு அவருக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் தொடர்ந்து நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, பாய்.